Hello friends, welcome to Nesa Janu's Kitchen. Sorry friends, ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறோம். இந்த வீடியோவை நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம எப்படி நேச்சரா வீட்டில் இருக்கிற பூ வச்சு எந்த பவுடரும் இல்லாம கெமிக்கல் இல்லாம எப்படி ரோஸ்மெரி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. பால், கல்கண்டு, பீட்ரூட், லெமன், பன்னீர் ரோஸ் இதுதான் நம்மளுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். பன்னீர் ரோஸோட பெட்டல் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பன்னீர் ரோஸ் பெட்டல்ஸ் எடுத்து மிக்ஸி ஜாருக்குள்ளே போட்டுக்கலாம். இப்போ நம்ம பீட்ரூட் ஆட் பண்ணிக்கலாம். பீட்ரூட் கலருக்காக தான், அதனால் அதிகமாக சேர்த்தாதீங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம கல்கண்டு சிரப் செய்ய போகிறோம். கல்கண்டு சிரப்பு செய்கிறக்காக நான் கல்கண்டை பவுடர் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம 1 கப் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட போகிறோம். உங்கள் வீட்டில் கல்கண்டு இல்லைன்னா நார்மல் சுகர் யூஸ் பண்ணிக்கலாம். கல்கண்டு சிரப்பு இந்த பதத்துக்கு வந்த உடனே நம்ம ரோஸ் பெட்டல்ஸ் அரைச்சி வச்சதை போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம 1 டீஸ்பூன் லெமன் ஜூஸை புழிஞ்சுக்க போகிறோம். இது 2 மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி 2 வீக்ஸ் கிட்ட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் மிக்ஸி ஜாரில் 1 கப் பால் ஊற்றிருக்கேன். இப்போ நான் 2 கரண்டி எசன்ஸ் ஊற்றிக்கிறேன். இப்போ நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட குடிச்சிக்கலாம். அரைச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ரோஸ் மில்க் ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நம்ம ஸ்கின்னுக்கும் உடம்புக்கும் நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.